எஸ் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நான் இப்போ பார்க்க போகிறது வந்து கிரைண்டர். இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா 5 இன்ச் கிரைண்டர். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இது 5 இன்ச் ஆக்சுவலாக. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் வந்து அவங்க பாலிமார்க் வந்து 5 இன்ச், பட் மிஷின் என்னமோ 4 இன்ச்சஸ் தான். அதில் ஸ்பிண்டலாக மட்டும் பார்த்து 5 இன்ச்சாக கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்த மாடலு நிறைய பிராண்டில் வருது, ஆனால் சக்ஸஸான மாடல், சூப்பர் மாடல். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ்லேயும் இவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க மிஷின்ஸு. இப்போ மிஷினை பார்க்கலாம் பிரித்து உள்ளே போயிட்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீல் கார்டு கொடுக்குறாங்க, கேட்லாக் வித் கேரண்டி கார்டு, ஒரு ஹேண்டில், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேனர் கொடுத்துட்றாங்க. உள்ள 5 இன்ச்சுக்கான ஸ்பேனர் ப்ளஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேண்டியாக. மிஷின் சைட் சுவிட்சில் வந்துடுது, சைட் சுவிட்சின் பட்டன் சைடில் வருது இந்த மிஷினுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 இன்ச் வீல் போடுற மாதிரி கொடுத்துட்றாங்க. கார்டும் 5 இன்ச்சில் கொடுத்துட்றாங்க. ஹெட் லாக் வந்துடும், நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு லாக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிடும் அந்த மிஷினில். ப்ளஸ் கார்டு ஒயரு 2.5 மீட்டர்ஸ் கொடுத்துறாங்க கார்டு ஒயரு. மிஷின் பார்த்தீங்கன்னா பாலிமார்க் 5-100S கொடுத்துருக்காங்க மாடல் நம்பரு. பாலிமார்க் மிஷின் நல்லா இருக்குது, யூஸ் பண்ணி பாருங்கள். ஏதோ 5 இன்ச் சின்ன சின்ன ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா அவங்களுக்குலாம் இதெல்லாம் யூஸ் ஆகும். நல்லாயிருக்கும் அந்த மிஷினு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்ல. தைரியமாக யூஸ் பண்ணுங்க. சின்ன சின்ன ஒர்க்கு நான் வந்து சின்ன சின்ன ஒர்க் பண்ண போகிறேன். சில பேர் வந்து 4 இன்ச்சஸ்லேயே வந்து 5 இன்ச் பிளேடை போட்டு கட் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நல்ல மிஷின், நல்லா யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போது 4 இன்ச்சில் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் 5 இன்ச்சில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. 5 இன்ச் போடும்போது ஸ்பிண்டில் பெருசு, ஸோ லோடு எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் 4 இன்ச்சில் 5 இன்ச் போடும்போது நம்ம வாஷரோ இல்லை அதர் ஐட்டம்ஸ் போட்டு தான் நம்ம பிளேடை டைட் பண்ணுவோம். ஸோ அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு ஓவர்லோட் கொடுக்கும். ஸோ நாங்கள் ரெஃபர் பண்ணுறது வந்து சின்ன சின்ன ஒர்க்கு பண்ணுறவங்களுக்கு, அது 5 இன்ச் வேணும் அப்படின்றவங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பெருசாக ஒன்றும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா அதே 4 இன்ச் மிஷின் தான், அதை வந்து ஸ்பிண்டில் மட்டும் மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ எல்லா கம்பெனியும் பண்ணுறது தான், இவங்களும் அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு 1000 வாட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ரிவ்யூவில் பார்ப்போம், இதை எப்படி இருக்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.